வணக்கம். கவிதையின் தலைப்பு காடெல்லாம் கருப்பு பூக்கள். அடுக்கு அடுக்காய் செறிந்து கிடந்த இருண்மையின் மீப்பெரு செறிவு அடுக்கு ஒன்றில் ஒரு நத்தையைப் போல் நகர்கிறேன். வெறுங்கல்லின் முன் மண்டியிடுவோர் முகில் தொட்டு வளைந்த காட்டின் பெரு மரங்கள் முன்னேயும் மண்டியிடுவர், அம்மரங்களின் மகத்துவம் உணர்ந்து. காலபேதமறியா காடுகள் வசந்தத்தை தவிர வாழ்வில் வேறெதுவும் கண்டதில்லை. அதன் நிசசப்தத்தின் கணத்தில் பட்டு எதிரொலித்த என் மூச்சுக்காற்று ஒன்றே அதை மாசாக்கியது. விண்ணின் நட்சத்திரங்கள் கீழ் இறங்கி காலம் வென்ற கவிதைகளை காற்றில் எழுதின மின்மினி பூச்சிக் கூட்டங்களாய். பேரண்டத்தின் இளவரசிகளுக்கு பட்டு செய்து கொண்டிருந்தன பட்டுப்பூச்சிகள். சிறகு முளைத்த தேவதைகள் கூட்டம் என்னை சுற்றி பறந்து சென்றபின் பரவிய மலர் மனம் தம் இருப்பை உன்னதமாக உணர்த்தியபடி ஊடுருவியது அக்காடு முழுக்க. என் மூச்சிலும் அது கொஞ்சம் உறைந்து நின்றது, மூச்சுக்காற்றுக்கு வழிவிட்டு. அக்காட்டில் முதல் மனிதக்கால் தடங்களின் பதிவில், முகிழ்த்த பயிர்ப்பின் மயிர்கால்களின் சிலிர்ப்பில் மரங்கள் என்னை மலர்களால் மூடின. வானுடு பூமியை வெள்ளிக்கயிறாய் இழுத்துக் கட்டிய அருவியின் ஆர்ப்பரிப்பை தோற்கடித்தது நாகலிங்க மலர் தேடி படையெடுத்த பாம்புகளின் சீற்றம். பருவமடைந்த பசு மூங்கில்கள் பின்னி பிணைந்து கொடுத்த முத்தத்தின் வெப்பம் சிறு பொறிகளாய் வெளிப்பட அப்பேருருவின் சிறு துண்டு ஒன்று கண்ணில் தெரித்து விழுந்தது காட்சியாய். நாளை குழலாகும் அச்சிறு மூங்கிலை நெருப்பு பொறி தீண்டியிருக்குமோ எனும் அச்சத்தில் நிலை கொள்ள மறுக்கிறது மனம். நீரென்று நினைத்து நான் வைத்த கால் உறைந்தும் உறையாதிருந்த நீரில் சிக்கிட, உடச்சூட்டில் உருகிய நீரிலிருந்து உருவி எடுத்தேன் சிக்கி என் காலை. இக்காட்டினில் இரு கால்களின்றியும் என் பயணம் தொடரும். உறைந்த நீருக்கு இவ்வுண்மை தெரிய வாய்ப்பில்லை. கண்ணில் ஒரு புள்ளியில் பதிந்தேன் கண்ட காட்சிகள் அனைத்தையும். எரித்தாலும் புதைத்தாலும் மிஞ்சும் புள்ளிகளில் ஏதோ ஒன்றில் அவை வாழ்ந்து கொண்டிருக்கும் வண்ணம். 1000 சர்ப்பங்களின் நஞ்செடுத்து ஒரு துளியாக்கிக் கொடுங்கள், பல யுகங்களின் வாழ்வை சில கணங்களில் வாழ்ந்து இக்காட்டினில் கடைவேன். அல்லது அமுதத்தில் ஒரு துளி கொடுங்கள், இதுவே சொர்க்கமென இக்காட்டினில் அலைவேன் யுகங்கள் பல வாழ்ந்து. இக்காட்டினில் சில கணங்களில் சாவதும் பல யுகங்கள் வாழ்வதும் ஒன்றன்றி வேறல்ல எனக்கு. ஆக்கம் ஆதித் சக்திவேல். மிக்க நன்றி.